நாம் இப்போ பிரேயர்ஸோட இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्. नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். பிரபுபத பிரணத்தியோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் பிரபுபதாய कृष्ण प्रसाय भूतले श्रीमति भक्ति वेदांता स्वामी निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय. जय प्रभुपदा जय प्रभुपदा. नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल. हरे कृष्णा. எல்லாருக்கும் हरे कृष्णा. நம்ம இப்போ 17வது பதத்தை பார்க்க போகின்றோம். நம்ம யமுனாச்சாரியா இல்லையா, அவரை பத்தி நாம படிக்கத்தான் போகின்றோம். எக்ஸாம்பிளா பிரபுபாதர் கொடுத்திருக்கார்.
ஸோ அதாவது ஓகே எஸ் 17வது ஸ்லோகம் நம்ம வாசிக்க போறது. யார் வாசிக்கிறீங்க? பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க. உத்தராயாம் திருதபூரோர் வம்சசாது அபிமன்யுனா சவை சவை திரௌணி அஸ்தர சம்பூலோஷ்ட புனர்பகவதா திருதஹ. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. உத்தராயாம் திருத்த பூரோர் வம்ச சாது அபிமன்யுனா சவை திரௌணி அஸ்தர் சம்புஷ்ட புனர் பகவதா திருத்தக. உத்தராயம் உத்தரைக்கு, திருத்த கருத்தரித்த, பூரோ பூருவின், வம்ச வம்சம், சாது அபிமன்யுனா வீரரான அபிமன்யுவால், ச அவர், வை நிச்சயமாக, திரௌணி அஸ்திர துரோணரின் மகளான திரௌணனின் ஆயுதத்தால், சம்புலுஷ்ட எரிக்கப்பட்டதால், புன மீண்டும் இரண்டாவது முறையாக, பகவதா பரமபுருஷரால் திருத காப்பாற்றப்பட்டார். மொழிபெயர்ப்பு: பூர்வ வம்சத்தின் மகாவீரரான அபிமன்யுவால் அவரது மனைவி உத்தரையின் கர்ப்பத்தில் பெறப்பட்ட கரு துரோணபுத்திரனின் ஆயுதத்தால் எரிக்கப்பட்டது. ஆனால் பிறகு அது பகவானால் மீண்டும் காப்பாற்றப்பட்டது. பொருளுரை: அபிமன்யுவால் உத்தரையின் கர்ப்பத்தில் கருமுளை வடிவில் உருவாகிக் கொண்டிருந்த பரீட்சித்து மகாராஜனின் உடல் அஸ்வத்தாமனின் பிரம்மாஸ்திரத்தால் எரிக்கப்பட்டது. ஆனால் கர்ப்பத்தினுள் இரண்டாவது உடலை கொடுத்து பூர்வ வம்சத்தை பகவான் காப்பாற்றினார். உடலும் ஆத்மாவும் வேறுபட்டவை என்பதற்கு இச்சம்பவம் நேரடியான ஆதாரமாகும். ஆண் விந்து ஒரு பெண்ணின் கருப்பைக்குள் பாய்ச்சப்படும் பொழுது ஒரு ஜீவராசி அக்கருப்பைக்குள் புகுந்து அங்கு புகலிடம் கொள்கிறது. இவ்வாறு ஆண் பெண்களின் விந்து கசிவுகள் கலப்பதால் ஒரு பட்டாணியின் அளவுள்ள ஓர் உடல் உருவாகி படிப்படியாக விருத்தி அடைந்து முழு உடலாக மாறுகிறது. ஆனால் அவ்வாறு வளர்ந்து வரும் கருமுளை ஏதோ ஒரு வகையில் அழிக்கப்படுமானால் ஜீவராசி வேறொரு உடலில் அல்லது வேறொரு பெண்ணின் கருப்பையில் அடைக்கலம் கொள்ள வேண்டியிருக்கும். பூரு மகாராஜனின் அல்லது பாண்டவர்களின் வம்சத்தினராக இருப்பதற்கு தேர்வு செய்யப்பட்ட ஜீவராசி சாதாரண ஜீவராசி அல்ல. அந்த ஜீவராசி யுதிஷ்ட மகாராஜனின் வாரிசாக இருக்க பகவானால் முடிவு செய்யப்பட்டிருந்தார். எனவே பரீட்சித்து மகாராஜனின் கருமுளை அஸ்வத்தாமனால் அழிக்கப்பட்ட பொழுது பகவான் தமது அந்தரங்க சக்தியின் மூலம் உத்தரையின் கருப்பைக்குள் புகுந்து எதிர்காலத்தில் பரீட்சித்து மகாராஜனாக விளங்க போகும் குழந்தைக்கு ஒரு புது உடலை கொடுத்து காப்பாற்றினார். பகவான் தமது சர்வ வியாபகமுள்ள சக்தியினால் உத்தரை மற்றும் பாண்டவ குடும்பத்தைச் சேர்ந்த மற்ற அங்கத்தினர்களின் உள்ளும் புறமும் இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அற்புதமான விளக்கம் இல்லையா? ஷிலா பிரபுபாதாவுக்கு ஜெய். நம்ம அவருடைய கருணையால் இந்த பாகவதத்தை வாசிச்சுட்டே வரும் இல்லையா? அதை அவர் எவ்வாறு எழுதினாரோ அவ்வாறே உணர்ந்து கொள்வதற்கு அவருடைய திருப்பாதங்களில் நம்முடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம மேலும் இந்த பதத்தினுடைய விளக்க உரைக்கு செல்லலாம். உத்தராயாம் ருதபூரோர் வம்சசாது அபிமன்யுனா சவை திரௌணி அஸ்தர லம்புஷ்ட புனர் பகவதா திருதத.
அற்புதமான ஸ்லோகம். அந்த எழுத்துக்கள் பார்க்கும் பொழுதே அதனுடைய மீனிங் வந்து அழகா நமக்கு புரிய வருது இல்லையா? இத்தனை ஸ்லோகங்கள் வாசிச்சுட்டே வர்றதுனால சில சமஸ்கிருத வார்த்தைகள்லாம் நமக்கும் கூட தெரிய உத்தராயாம், உத்தரா இல்லையா? சோ உத்திரையினுடைய அதாவது திருத பூரோர் பூரோர் அப்படின்னா அதாவது குரு வம்சத்திற்கு இவர் பாண்டு இது செப்பரேட்டா பார்க்கும்போது பூர்வ வம்சம் என்று எதற்காக சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால் பாண்டு மகாராஜனுடைய வம்சமாக இந்த இடத்துல அதாவது ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருடைய வம்சம் தான் இனிமே வந்து குரு வம்சமாக வந்து தழைக்க போகின்றது இல்லையா? குரு வம்சமே எல்லாமே அழிந்தது தான். வெறுமனே பாண்டவர்கள் மட்டும்தான் மிஞ்சி இருந்தார்கள். கடைசி சிசுவா இருக்கக்கூடிய உத்திரனுடைய கருவில இருக்கக்கூடிய கருவை கூட அதாவது திரௌணியினுடைய மகன் அதாவது துரோணர். திரௌணி என்றால் அதாவது துரோணருடைய மகனான அதாவது அஸ்வத்தாமனால் அவன் எழுதிய அந்த அதாவது பிரம்மாஸ்திரத்தின் அவனுக்கு பிரம்மாஸ்திரம் எய்ய மட்டும்தான் தெரியும். திரும்பி வாங்க பெறக்கூடிய அந்த இது வந்து கல்வியை அவன் பயிலவில்லை தந்தையிடமிருந்து. அது கூட அவர் சொல்லி கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னார் துரோணாச்சாரியார். ஏனென்றால் அஸ்வத்தாமன் கோபம் மற்றும் அவன் அதர்மத்தின் தரப்பில் இருக்கக்கூடியவன். அந்த அஸ்திரத்தை அவன் தவறாக எய்து விடுவான் என்ற அந்த காரணம் வந்து அவருக்கு இருந்தது. அதனால்தான் அவர் வந்து அந்த பிரம்மாஸ்திரத்தை எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை வந்து அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்தார். ஆனால் அவனுக்கு சொல்லி கொடுக்கவில்லை. இதையே வந்து துரியோதனன் வந்து பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய தந்தை உன் மீது அன்பு கொண்டிருந்தால் கண்டிப்பாக, ஏனென்றால் அவன் தரப்பில் அது வேண்டும் அவனுக்கு. சோ பீயிங் ஒரு பொலிட்டிக்கல் பர்சன் தான் இல்லையா? அதாவது தன்னுடைய ஆட்சி நடக்கணும், தான் அரசனாக வேண்டும், சக்கரவர்த்தி ஆக வேண்டும் என்ற அந்த பேராவல் என்பது துரியோதனிடத்தில் இருந்தது. சோ தன்னுடைய சுயநலத்திற்காக அனைவரையுமே அவன் உபயோகப்படுத்தி கொண்டான் இல்லையா? அதாவது பீஷ்மருடைய பிரதிஜையை அவன் தரப்பில் வந்து சாதகமாக உபயோகப்படுத்தி அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது அஸ்தினாபுரத்தை விட்டு வெளியேறுவதற்கான மார்க்கத்தையே அவன் வந்து ஏற்படுத்தி கொடுக்கவில்லை இல்லையா? சோ அதாவது காண்டவ பிரஸ்தம் இந்திரபிரஸ்தம் தான் வந்து காண்டவ பிரஸ்தமாக இருந்தது. சோ அந்த காலகட்டங்கள்ல வெறும் காடு, அதுக்கப்புறம் வந்து வறண்ட தேசம் அது ஆக்சுவலி. சோ அங்க வெறும் பாம்புகள், நச்சு கலந்த பாம்புகள் மட்டுமே இருந்த ஸ்தலம் அது. சோ அப்படிப்பட்ட ஸ்தலத்தை தான் வந்து பாண்டவர்கள், ஏனென்றால் அப்படிப்பட்ட ஸ்தலத்தை வந்து கேட்டு பெற்றால் துரியோதனன் பொறாமை கொள்ள மாட்டான் என்பதற்காக அவர்கள் அதை வந்து வேண்டி பெற்றார்கள். ஆனால் அவர்களுடைய கடின உழைப்பால வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அழகான நகரத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். அதுதான் இந்திரபிரஸ்தமானது. இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய புது டெல்லி தான் வந்து அந்த காலத்தில் வந்து இந்திரபிரஸ்தமாக விளங்கியது. சோ அங்கே இருந்து கொண்டு அவர்கள் வந்து ஆட்சி நடத்தணும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த அந்த கடும் உழைப்பினால் அந்த நகரத்தை அவர்கள் நிர்மாணித்ததினால் சோ அதாவது அஸ்தினாபுரத்தில் இருந்த அநேகர் வந்து அங்கே வந்து குடியேறினர். சோ இதை கண்டு மீண்டும் வந்து துரியோதனன் வந்து அதாவது பொறாமையுற ஆரம்பிக்கின்றான் இல்லையா? அதனால்தான் அந்த ராஜசூய யாகத்தின் பொழுது அவன் வந்து வேண்டுமென்றே அந்த யாகத்தை ஏதாவது ஒரு செய்யணும்னு நினைச்சான். ஆனா அது கடைசியில வந்து அவன் வந்து திரௌபதியை வந்து துயில் உரிவதற்கு, அவளை வந்து அவமானப்படுத்த வேண்டும் என்ற அந்த பிளானாலதான் வந்து சூது விளையாடுவதற்கே வந்து அவன் வந்து அந்த செய்தியை அனுப்பினான். சோ தர்மத்தின் தரப்பில் இருப்பவர்கள் பெரும் அதாவது தர்மத்தையே பிரதிஜையாக கொண்டவர் தான் யுதிஷ்டர் இல்லையா? சோ அந்த தர்மத்திற்கே ஒரு சோதனை என்ற வரும் காலகட்டத்தில் அவர் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்தது அவருக்கு. சோ இந்த மாதிரி துரோணரும் வந்து தன்னுடைய மகன் வந்து யாரோட அதாவது துரியோதனனோட நட்பு கொண்டதினால் சோ அவனும் வந்து அதர்மமான அந்த செயலில் அவனுக்கு பேசிக்கலி தைரியம் என்பது கிடையாது. தந்தையினுடைய பாதுகாப்பில் தான் அவன் கடைசி வரைக்கே இருக்கணும்னு நினைச்சான். சோ என்னை ரட்சிக்கணும்னு சொல்லிதான் துரோணர் வந்து யார் தரப்பில் வந்து இருந்தார் ஆக்சுவலி இவர்கள் அதாவது துரியோதனன் தரப்பில் நின்று போர் புரிய வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. இல்லைன்னா அவர் வந்து போர் புரிய வேண்டிய அவசியம் கூட அவருக்கு இல்லை. போரிலே அவள் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் கூட துரோணாச்சாரியாருக்கு இல்லை. சோ தன்னுடைய மகன் மீது இருந்த மோகத்தினால் இல்லையா பிளைண்டா அதாவது தன்னால் மட்டுமே தன் மகனை ரட்சிக்க முடியும் என்று அவருக்கு அந்த நிலை இருந்தது, அதாவது யோசனை இருந்தது. அதுதான் வந்து பகவான் வந்து அவருக்கும் வந்து ஞானத்தை இது வந்து மகாபாரதத்துல நம்ம வந்து
வாசிக்கும் பொழுது நமக்கு இது தெரிய வரும் இல்லையா? சோ பீஷ்மருடைய வதம் மற்றும் துரோணாச்சாரியுடைய வதம் இது எல்லாமே வந்து பகவான் வந்து அவர்களுக்கு இறுதி காலகட்டத்தில் ஞானத்தை போதித்து மரணத்தை ஸ்வீகரிக்க செய்துதான் வந்து அவர்கள் அனைவருமே மரணத்தை ஏற்றனர். சோ அந்த காலகட்டத்தில் அவர்கள் தாங்கள் எவ்வளவு ஞானத்தில் இருந்திருந்தாலும் அவர்களும் சில சமயத்தில் அஞ்ஞானத்தில் தான் செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் அஞ்ஞானத்தில் வந்து நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா செயல்படுவோம். சோ அத வந்து நம்மளால தவிர்க்கவே முடியாது. சோ அதனாலதான் நம்ம வந்து இதையே தான் செய்வேன் அதையே தான் செய்வேன்னு சொல்லிட்டு நம்ம பிக்சடா உட்காரக்கூடாது. அது தவறு இல்லையா? என்னுடைய பிரதிஜை இதுதான், இதை நான் எக்காரணத்தை கொண்டு நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். எஸ், பிரதிஜைக்கு வந்து கண்டிப்பாக மதிப்பு உண்டு. ஆனால் பிரதிஜை வந்து ஒரு சூழ்நிலையில் வந்து உடைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தாக்கா கண்டிப்பாக அதை உடைக்கப்பட வேண்டும் இல்லையா? சோ திரௌபதிக்கு ஒரு அவமானம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, தன்னுடைய குலவதுக்கு அங்கே வந்து ஒரு அவமானம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அதை பார்த்து, அதாவது அந்த சுச்சுவேஷன் பீஷ்மர் வந்து தன்னுடைய பிரதிஜையை தான் அதாவது நம்மளுடைய சுய பிரதிஜை வந்து அப்போ வந்து முக்கியத்துவமற்றம் ஆகி விடுகின்றது. அங்கே வந்து நமக்கு கருணை என்பது இருக்க வேண்டும். அந்த சுச்சுவேஷன்ல வந்து ரட்சணை செய்வதற்கு நாம வந்து நம்முடைய பிரதிஜையை உடைக்கணும்னா கூட பிரதிஜையை உடைக்கத்தான் வேண்டும். அதைதான் வந்து பகவான் எடுத்துரைக்கின்றார். ஈவன் கர்ணனும் அதைத்தான் செய்தான். அவனும் தர்மம் அறிந்தவன் தான். ஆனால் அவனுடைய சமர்ப்பணம் அனைத்தும் வந்து துரியோதனத்தில் இருந்தது இல்லையா? அதர்மம் புரிபவர்களிடத்தில் நம்முடைய சமர்ப்பணம் இருந்தால் நாம் தர்மவான்களாக இருந்தாலும் நாம் அதர்மம் புரிபவர்களாகவே ஆகிவிடுகின்றோம் இல்லையா? அதனால்தான் இந்த மூவருமே வந்து மரணத்தை கண்டனர். அங்கே தர்மத்தை ரட்சிக்கவில்லை. அதாவது அதர்மம் புரிபவர்கள் அதர்மம் புரிந்தால் அதற்கான தண்டனை அவர்களுக்கு கிடைக்க பெறுவார்கள், அது வேறு. ஆனால் தர்மம் அறிந்தவர்கள் தர்மத்தை ரட்சிக்காமல் அந்த சூழ்நிலையில் மௌனமாக இருந்தது வந்து அதுவே பெரிய பாவம். அந்த குற்றத்திற்காக தான் இவர்கள் அனைவருமே அந்த அதர்மத்தின் தரப்பில் நின்று போர் புரிந்து மரணத்தை ஸ்வீகரிக்க வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டது இல்லையா? சோ அப்படி துரோணருடைய மகன் அஸ்வத்தாமனும் வந்து கோழைதான் அவன் ஆக்சுவலி. சோ வீர கலைகளை அனைத்தையுமே வந்து தன்னுடைய தந்தையிடத்திலிருந்து போர்க்கலையை கற்றிருந்தாலும் சிலதெல்லாம் அவர் வந்து அவனுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. ஏனென்றால் கோபமும் மற்றும் வந்து அவனுடைய சமர்ப்பணம் வந்து அதாவது துரியோதனன் தரப்பில் இருப்பதால் அவர் அதை செய்யவில்லை. தவறான ஒரு இதுல வந்து அவன் உபயோகப்படுத்தி விட்டால் சர்வநாசத்தையும் ஏற்படுத்தி விட்டால் என்ன ஆகுதுன்றது எல்லாமே அவருக்கு இருந்தது. ஆனால் இதே கம்பேரிசன் வச்சுதான் வந்து இறுதி காலகட்டத்துல வந்து துரோணரிடத்திலிருந்து அவன் வந்து இந்த பயிற்சியை, அதாவது பிரம்மாஸ்திரத்தை எய்யக்கூடிய அந்த மந்திரத்தை உபதேசத்தை அவன் பெற்றான். ஆனால் அதை திரும்ப பெறக்கூடிய அந்த உபதேசத்தை தன் தந்தையிலிருந்து அவன் பெறவில்லை. சோ அது ஒன்று ரீசன். இன்னொன்னு அவனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் உத்திரையின் கருவை அழிப்பதற்காக அவன் எய்த அந்த பிரம்மாஸ்திரத்தை அவன் கண்டிப்பாக திரும்ப பெற்றிருக்கவும் மாட்டான் இல்லையா? ஏனென்றால் அவருடைய குறிக்கோள் அனைத்துமே வந்து யாரு துரியோதனனை அதாவது சந்தோஷப்படுத்தணும். அவனுடைய மரண காலத்தில் அதாவது பாண்டவர்கள் தரப்பில் அனைவரும் மரணித்து விட்டார்கள் என்று எடுத்து சொல்வதற்காகவே அவன் அனைவரையுமே அழிக்கணும்னு நினைச்சான். சோ பாண்டவர்கள் என்று நினைத்து பாண்டவர்களுடைய புத்திரர்களை தான் வதைத்தான் அவன் இல்லையா? சோ அதாவது திரௌபதியினுடைய 5 பிள்ளைகளை வதைத்தான். அபிமன்யு வந்து வீர மரணம் எழுதான். சோ இருக்கிறது உத்திரையின் கருவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குழந்தை தான் வந்து பாண்டுனுடைய வம்சம். அதுதான் பூர்வ வம்சம் என்பது பாண்டுனுடைய வம்சமாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. அழகான ஸ்லோகம் இது. சவை திரௌணி அஸ்தர, அதாவது பாத்தீங்கன்னாக்கா திரௌணியினுடைய அதாவது அஸ்வத்தாமனை தான் இந்த இடத்துல, அதாவது அவருடைய மகன் சம்புஷ்டத புனர் பகவதா திருத்தக. புனர் பகவதா என்பது இங்கே பகவானை குறிக்கின்றது. புனர் ஜென்மத்தை வந்து பகவான் தன்னுடைய யோகமாயினால் வந்து ஏற்படுத்தி கொடுத்தார் என்று ரொம்ப அற்புதமாக இந்த ஸ்லோகத்தில் வந்து விளக்கப்பட்டிருக்கின்றது இல்லையா? சோ உத்தராயாம் உத்திரைக்கு, திருத கருத்தரித்த, பூருவின் இதாவது பாண்டு மகாராஜனின் வம்சம், சாது அபிமன்யுனா அதாவது வீரனான அபிமன்யுவால் அவர் நிச்சயமாக திரௌணி அஸ்திர துரோணரினுடைய மகனான அதாவது திரௌணியின் ஆயுதத்தால், அதாவது அஸ்வத்தாமனுக்கு இன்னொரு நாமம் திரௌணி என்றும் இருக்கின்றது இந்த இடத்துல. சம்புஷ்டத எரிக்கப்பட்டதால், புனக மீண்டும் இரண்டாவது முறையாக, அதாவது புனர்ஜென்மத்தை வந்து அதனால்தான் அவருக்கு பரீட்சித் என்று சொல்லப்படுகின்றது இல்லையா? பகவதா பரம புருஷரால் காப்பாற்றப்பட்டார்.
கூரு வம்சத்தின் மகாவீரரான அபிமன்யுவால் அவரது மனைவியின் உத்திரையின் கர்ப்பத்தில் பெறப்பட்ட ஒரு கரு துரோணரின் புத்திரனான அவருடைய ஆயுதத்தால் வந்து எரிக்கப்பட்டது இல்லையா, பிரம்மாஸ்திரத்தால் அது எரிக்கப்பட்டது. ஆனால் பிறகு அது பகவானால் மீண்டும் காப்பாற்றப்பட்டது. சோ அபிமன்யுவால் உத்திரையின் கர்ப்பத்தில் கருமூலையில் வடிவில் உருவாகி கொண்டிருந்த பரிஷித் மகாராஜனின் உடல் அஸ்வத்தாமனின் பிரம்மஸ்திரத்தால் முதலில் புனர்ஜென்மத்தை வந்து பெற்றவர் தான். கருவிலே இருக்கும் பொழுதே வந்து 2வது முறை அவருடைய ஜென்மம் என்பதை, அதனால்தான் அவருக்கு பரீட்சித் என்ற நாமம் வந்தது. ஆனால் கர்ப்பத்தினுள் 2வது உடலை கொடுத்து கூரு வம்சத்தை பகவான் காப்பாற்றினார். உடலும் ஆத்மாவும் வேறுபட்டவை என்பதற்கு இச்சம்பவம் நேரடியான ஆதாரமாகும் இல்லையா. சோ பகவானே ஸ்வயம் அந்த கருவை மீண்டும் ஒரு முறை வந்து உயிர்ப்பித்தார் என்பதை வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது, சோ அங்கே உடல் என்பது வேறு, ஆன்மாதான் அந்த இடத்தில் வந்து பகவானிடமிருந்து தோன்றியது என்பதற்கான ஒரு உதாரணம் இந்த இடத்துல நாம கண்டிப்பாக பார்க்க முடிகின்றது இல்லையா. சோ ஆதாரமாக ஆண்விந்து ஒரு பெண்ணின் கருப்பைக்குள் பாய்ச்சப்படும் பொழுது ஒரு ஜீவராசி அக்கருப்பையினுள் வந்து உருவாக ஆரம்பிக்கின்றது இல்லையா. சோ அது வெறுமனே ஒரு பிண்டமாக இல்லையா, ஒரு லம்ப் இல்லையா, அது மாதிரிதான் வந்து ஒரு உருண்டையாக தான் வந்து நம்ம இந்த டெத் அண்ட் பர்த் வீடியோல நம்ம அதை பார்த்திருக்கோம் இல்லையா. மேலும் வந்து இதே சாப்டர்ல நம்ம வந்து 35th சாப்டர்ல வரும்பொழுது வந்து சாங்கிய யோகத்தை வந்து பற்றி சொல்லப்படுகின்றது. யாரால வந்து, அதாவது நம்ம இவரால கபில முனியால தன்னுடைய தாய் தேவஹூதிக்கு வந்து அவர் வந்து எடுத்துரைக்க போகின்றார் இல்லையா. இப்ப நடந்துட்டு இருக்காது. பிரபுஜி வந்து சொல்லிட்டு இருக்கார், நம்ம என்என்டி பிரபுஜி பாகவதம் 8 o'clock கிளாஸ், அதுதான் 8:30 கிளாஸ், அதுதான் நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலி. சோ ஜீவராசி இன்னும் ஸ்டார்ட் ஆகல, அதனுடைய இதெல்லாமே இன்ட்ரோடக்ஷன் தான் போயிட்டு இருக்கு. சோ ஜீவராசி வேறொரு உடலில் அவரது வேறொரு பெண்ணின் கருப்பையில் அடைக்கலம் கொள்ள வேண்டியிருக்கும் இல்லையா. தாயினுடைய கருவை சிதைத்து விட்டால் அந்த கரு வந்து அங்கே மரணம் என்பதை ஸ்வீகரிக்கின்றது. சோ அங்கேயே மரணம் பெற்ற அந்த கரு மீண்டும் வந்து வேறொரு தாயின் கருவில் வந்து அது ஜனிக்க வேண்டியதாகின்றது. சோ இதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அதாவது பூரு மகாராஜன் அல்லது பாண்டவர்களின் வம்சத்தினரான இருப்பதற்கு தேர்வு செய்யப்பட்ட ஜீவராசி சாதாரண ஜீவராசி கிடையாது. இந்த லோகத்தையே ஆளக்கூடிய கரு அது இல்லையா. அதுதான் வந்து பிஃபோர் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பகவான் இதை வந்து சொல்கின்றார். யாருக்கு? திரௌபதிக்கு. அதாவது திரௌபதி வந்து கேட்கின்றாள், இந்த போருடைய முடிவு எப்படி இருக்கும்ன்றது அவளுக்கு ஒரு தெரிஞ்சுக்கணும். எல்லாம் அறிந்தவர் கோவிந்தர் தான் அப்படிங்கிறது வந்து அவளுடைய இது. அதனால கேட்கும் பொழுது இந்த குரு வம்சமே அழியத்தான் போகின்றது, வெறுமனே வந்து ஒரே ஒரு சிசு மட்டும்தான் பாண்டவர்கள் மற்றும் ஒரு சிசு வந்து ரட்சிக்கப்படும் என்று சொல்வார். அது இந்த உலகை உத்தரையின் கருவில் வந்து உதிக்கக்கூடிய அந்த சிசுதான் இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப என்னுடைய பிள்ளைகள் வந்து என்ன ஆவாங்கன்னா எல்லாருமே தான் மரணிப்பார்கள் என்பதை வந்து சொல்லிடுவார். யாரு? பகவான். சோ அதனால்தான் அவளுக்கு வந்து போரை வந்து ஏற்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் முதலில் இருப்பதில்லை. ஆனால் அதையும் அவள் தியாகமாக ஏற்கின்றாள். இந்த பிரபஞ்சத்தில் எதையுமே நாம கொண்டு வராதப்போ அதன் மீது நாம மோகம் கொள்வது என்பது தவறு இல்லையா. ஒரு காரணத்திற்காக வந்து படைக்கப்படக்கூடிய ஜீவன்கள் இந்த பிரபஞ்சத்தில் தன்னுடைய செயல்பாடுகளை முகித்து கொண்டு செல்வதுதான், அதுதான் இந்த இடத்துல வந்து நிகழக்கூடிய ஒன்று. சோ அவர்கள் செயல்கள் எவ்வாறு செய்கின்றார்கள் என்பது அவர்களுடைய சிறு சுதந்திரத்தில் அவர்கள் ஆற்றுகின்றார்கள். மீண்டும் அவர்கள் கட்டுண்ட நிலையை பெறுகின்றார்களா இல்லை விடுதலை அடைகின்றார்களா என்பது அந்த உயிர்வாழினுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் செயல்படுவார்கள். சோ அந்த ஜீவராசி யுதிஷ்டிர மகாராஜன் வாரிசாக இருக்க பகவானால் முடிவு செய்யப்பட்டிருந்தது இல்லையா. எனவே பரீட்சித் மகாராஜனின் கருமூளை வந்து அஸ்வத்தாமனால் அழிக்கப்பட்ட பொழுதும் பகவான் தமது அந்தரங்க சக்தி, அதாவது யோக மாயையினால், அதாவது இன்டர்னல் பொட்டன்சியால இல்லையா, உத்திரையின் கருப்பைக்குள் புகுந்து எதிர்காலத்தில் பரீட்சித் மகாராஜனாக விளங்க போகும் குழந்தைக்கு ஒரு புது உடலை கொடுத்து காப்பாற்றினார் இல்லையா. ஏனென்றால் அது எரிந்த போன அந்த உடல் மீண்டும் ஒரு உடல் வந்து கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் இல்லையா. அதை வந்து பகவானே செய்தார். சோ பகவான் தமது சர்வ வியாபகமுள்ள சக்தியினால் உத்திரை மற்றும் பாண்டுவ குடும்பத்தை சேர்ந்த மற்ற அங்கத்தினர்களுக்கு உள்ளும் புறமும் இருந்தார். இதுல இருந்து நமக்கு ஒண்ணு என்ன தெரியுதுன்னா, பக்தர்களை அவர் என்றைக்குமே வந்து கைவிடுவது கிடையாது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பக்தர்களை வந்து பகவான் ரட்சிப்பார். அதை வந்து நம்ம ஸ்ட்ராங்கா வந்து மனசுல வச்சுக்கணும். எஸ்,
பக்தர்கள் வந்து ஹிருதயத்துல வந்து பகவானை தாங்கும் பொழுது அவர்களுக்கான ரட்சணை என்பது கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த கடினத்தையே உணராத அந்த தன்மைக்கு பக்தர்களுக்கு வந்து பகவான் வந்து அருள் புரிவார். இதுல நம்ம வந்து திடமான நம்பிக்கையை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு மனதை நாம வந்து திடமான நம்பிக்கையோட வந்து இருந்து பக்தியை செய்யும் பொழுது பகவான் வந்து எல்லா சூழ்நிலைகளிலுமே நம்மளை சுத்தி தான் இருப்பார் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். சோ எந்த சுச்சுவேஷன்லயுமே அவர் நம்மளை கைவிட மாட்டார். நமக்கு சங்கடமான தோன்றக்கூடிய அந்த சூழ்நிலை பிற்காலத்தில் நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். அப்ப அது சிறியதாக இருந்திருக்கும். ஆனால் அனுபவிக்கும் பொழுது அது நமக்கு பெருசா தெரிஞ்சாலும் பிற்காலத்துல ஒரு பெரிய ஆபத்து வரும்பொழுது அதை நாம முன்னரே எதிர்கொண்ட பொழுது அந்த அனுபவமும் மற்றும் அதனுடைய தற்பாதுகாப்பும் நமக்கு இப்போ ரொம்பவுமே உபயோகமாகும். அதனால நமக்கு கடினமான சூழ்நிலைகள் வந்து ஏற்படும் பொழுது அது எல்லாமே பகவான் கொடுக்கறது கிடையாது. அது அனைத்தும் நம்ம கர்ம பலன்களால் நாம அனுபவிப்பது. அதை நாம வந்து அதாவது பேலன்ஸ்டா அனுபவிக்கிறதுக்கான அந்த ஆற்றலை வந்து பகவான் நமக்கு வழங்கிறார், சக்தியை கொடுக்கின்றார். அயா ஜயத் தர்மசுதம் அஸ்வாமேதை திரிபீர் விபுஹோ சோபி சக்ஷ்மாம் அனுஜை ரக்ஷன் ரேமே கிருஷ்ணம் அனுவிரதஹ. எஸ் மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஐயா ஜயத் தர்மசுதம் அஸ்வாமேதை ஸ்திரிபீர் விபுஹு சோபிக்ஷமாம் அனுஜை ரக்ஷன் ரேமே கிருஷ்ணம் அனுவிரதஹ. ஐயா ஜெயத் செய்ய செய்தார் தர்மசுதம் தர்மபுத்திரரால் யுதிஷ்டிர மகாராஜன் அஸ்வமேதை அஸ்வமேத யாகங்களால் திர்பி 3 விபு பரமபுருஷர் ச யுதிஷ்டிர மகாராஜன் அபி மேலும் ஷமாம் பூமியை அனுஜை அவரது தம்பிகளின் உதவியுடன் ரக்ஷன் பாதுகாத்து ரேமே அனுபவித்தார் கிருஷ்ணம் பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணர் அனுவிரதக இணைபிரியா சகாவாக. மொழிபெயர்ப்பு: பரமபுருஷர் தர்மபுத்திரரை 3 அஸ்வமேத யாகங்களை செய்யும்படி தூண்டினார். யுதிஷ்டிர மகாராஜன் எப்பொழுதும் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை பின்தொடர்ந்து சென்று தனது தம்பிகளின் உதவியுடன் பூமியை பாதுகாத்து அதை அனுபவித்து வந்தார். பொருளுரை: யுதிஷ்டிர மகாராஜன் பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரையே எப்பொழுதும் பின்பற்றி வந்ததால் அவர் அரச பரம்பரையின் மிகச்சிறந்த பிரதிநிதியாக விளங்கினார். வேதங்கள் ஈசோபனிஷத் குறிப்பிடுவது போல் பிரபஞ்ச தோற்றம் முழுவதற்கும் பகவான் தான் உரிமையாளர். பந்தப்பட்ட ஆத்மாக்கள் பகவானுடனான தங்களது நித்திய உறவை புதுப்பித்துக் கொண்டு பரமபதத்தை அடைவதற்கு இப்பிரபஞ்ச சிருஷ்டி ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. இந்நோக்கத்தை கருத்தில் கொண்டுதான் பௌதிக சிருஷ்டி முழுவதும் திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை மீறுபவர்கள் பரமபுருஷரின் உத்தரவுப்படி செயற்படும் இயற்கை சட்டத்தினால் தண்டிக்கப்படுகின்றனர். யுதிஷ்டிர மகாராஜன் பகவானின் ஒரு பிரதிநிதியாக மண்ணுலகில் அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டார். அரசர் ஒருவர் பகவானின் பிரதிநிதியாக எப்பொழுதும் கருதப்படுகிறார். சீரிய அரசாட்சிக்கு பகவானின் பிரதிநிதித்துவம் தேவைப்படுகிறது. உயர்ந்த கொள்கையின்படி யுதிஷ்டிர மகாராஜன் சீரிய அரசராக விளங்கினார். இதனால் அரசரும் அவரது பிரஜைகளும் உலக கடமைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றி வந்தனர். இவ்வாறாக யுதிஷ்டிர மகாராஜன் ஆட்சியிலும் பிரஜைகள் முழுமையான பாதுகாப்பையும் இயற்கையான வாழ்வின் சுகபோகங்களையும் நன்கு அனுபவித்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகம் வந்து யுதிஷ்டிர மகாராஜனுடைய அரசாட்சியினுடைய மேன்மையை பற்றி விளக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். அயா ஜயத் தர்மசுதம் அஸ்வாமேதை திரிபீர் 3 முறை இல்லையா, விபுஹு 3 முறை செய்ய அஸ்வமேத யாகத்தை. சோபிஷாக்ஷாம் அனுஜை ரக்ஷன் ரேமே கிருஷ்ணம் அனுவிருத்தக. அதாவது பகவானுடைய அனுகிரகத்தால் வந்து அதாவது அவரால் இந்த புவியை வந்து தன்னுடைய தம்பிமார்களுடன் வந்து அவருடைய சப்போர்ட் இல்லையா உதவியுடன் வந்து அவர் இந்த உலகத்தை வந்து ஆண்டார் என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஐயா ஜயத் செய்ய செய்தார். சோ அதாவது யாரை செய்ய செய்தார், அதாவது யுதிஷ்டிர மகாராஜனை என்ன செய்ய வைத்தார், பகவான் 3 முறை அஸ்வமேத யாகங்களை வந்து செய்ய சொன்னார். ஏனென்றால் போர்க்களத்துல எத்தனையோ வீரர்கள் எல்லாம் மடிந்தார்கள் இல்லையா. சோ அதெல்லாமே வந்து ஒரு சாந்தத்தன்மை. அஸ்வமேத யாகம் என்பது மிக மிக
முக்கியமான ஒரு யாகம் ராஜாக்கள் அந்த காலத்துல செய்யக்கூடியது இல்லையா. மேலும் தன்னுடைய நிலப்பரப்பை வந்து அவர்கள் வந்து விஸ்தாரித்துக் கொள்வது. எதுவரைக்கும் அந்த அஸ்வம் செல்கின்றதோ அந்த இடத்தில் இருப்பவர்கள் வந்து போர் புரியவில்லை என்றால் அந்த இடத்து வரைக்குமே அந்த இடம் முழுவதுமே வந்து அவருடைய ஆட்சிக்கு கீழே வந்ததாக கருதப்படும். சோ குறிநெல்ல மன்னர்களோ யாரோ வந்து அவர்களுடைய நாட்டை அந்த அஸ்வம் அடைந்தாலும் அவர்கள் அந்த உயர்ந்த ஆளுமையின் கீழே வந்து ஆட்சி புரிவதற்கு ஏற்றுக்கொண்டால் அந்த அசுவத்தை அவர்கள் ஏதும் செய்ய மாட்டார்கள். இல்லை என்றால் அவர்கள் அந்த அசுவத்தை கட்டி வைப்பார்கள். மேலும் வந்து அந்த அரசர் இந்த இரு அரசர்கள் மத்தியிலே போர் என்பது நடக்கும். இதுதான் வந்து விஸ்தாரிக்கப்பட்டது. அதாவது அவருடைய அரசு ஆளுமை ஆகக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் இல்லையா, கவரேஜ், கிங்டம்னுடைய அந்த இது டோட்டல் ஏரியா வந்து மாதிரி நாலாபுரமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஸ்தரிக்கப்பட்டது. சுதம் தர்மசுதம் தர்மபுத்திரரால் அஸ்வமேத யாகங்களால் திரிபீர் 3 முறை விபுகு, அதாவது விபுகு பரமபுருஷர், ச உதிஷ்ட மகாராஜன், அபிஹி மேலும், ஷமாம் பூமியை, அனுஜை அவரது தம்பிகளின் உதவியுடன், ரக்ஷன் பாதுகாத்து, ரேமே அனுபவித்தார், கிருஷ்ணம் பரமபுருஷராகிய கிருஷ்ணம், அனுவிருத்தக இணைப்பிரியாத சகாவாக. இணைப்பிரியாத சகாவாக வந்து பகவான் இருந்தார் யுதிஷ்ட மகாராஜனுடைய ஆளும் காலகட்டத்தில் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. பரமபுருஷர் தர்மபுத்திரை 3 முறை அஸ்வமேத யாகங்களை செய்யும்படி சொன்னார், அறிவுறுத்தினார். யுதிஷ்ட மகாராஜன் வந்து பகவான் என்ன சொல்கின்றாரோ அதை வந்து ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர். மகாராஜன் எப்பொழுதும் பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரை பின்தொடர்ந்து சென்று தம் தம்பிகளுடைய உதவியோடு வந்து பூமியை பாதுகாத்து, அதாவது தர்மத்தை ரட்சித்து தன்னுடைய அரசாட்சியை அவர் வந்து மேற்கொண்டிருந்தார். அதில் அவர் வந்து அனுபவித்தும் வந்தார். கிருஷ்ணரையே எப்பொழுதும் பின்பற்றி வந்ததால் அவரது அரச பரம்பரை மிகச் சிறந்த பிரதிநிதியாக அவர் வந்து கிருஷ்ணரையே வந்து அவர் வந்து எப்பொழுதுமே பின்பற்றியதனால் இந்த பரம்பரைக்கு அவர் வந்து ஒரு மிக பிரதிநிதியாக, அதாவது ரெப்ரசன்டேட்டிவாக விளங்கினார் இல்லையா. வேதங்கள் ஈஷோபனிஷத் குறிப்பிடுவது போல பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் பகவான் தான், இந்த சிருஷ்டியே பரமாத்மா தான் சிருஷ்டி இல்லையா. இங்க படைக்கப்பட்டவை அனைத்தும் அவரிலிருந்துதான் தோன்றியது, அவர்தான் இதையெல்லாம் செய்தார் என்பதும் நாம நிறைய இடங்கள்ல படிச்சுட்டு தான் வரோம் நம்ம இல்லையா. பகவத்கீதையிலையும் நமக்கு படிக்கிறோம், அதே மாதிரி இப்ப பாகவதத்திலையும் வந்து படிக்கின்றோம், ஈஷோபனிஷத்திலும் படிக்கிறோம். இன்வோகேஷன் பிரேயர்லயும் பாத்தீங்கன்னாக்கா அதுதான் பூர்ணம் ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் இல்லையா, உச்சத்தையே. அதாவது நம்ம வந்து அதாவது பூர்ணத்திலிருந்து தோன்றிய அனைத்துமே பூரணமாகத்தான் இங்க இருக்கும், அதாவது கம்ப்ளீட் ஹோல் அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. இங்க அனைத்துமே வந்து நமக்கு பார்க்கும் பொழுது சில சமயங்கள்ல இன்கம்ப்ளீட்டா தான் தெரியும், அதாவது ஒரு முடிவு இல்லாத ஒரு நிலையை காணக்கூடியதாக தான் நமக்கு தோற்றம் அளிக்கும். ஆனால் அந்த முடிவற்ற தன்மை கூட வந்து இன்கம்ப்ளீட்டான தன்மை கூட இன்னொரு முடிவுக்கு வந்து அது வித்திடும் எப்பொழுதுமே. அதனால இந்த இடத்துல முடிவற்ற தன்மை என்பது எதுவுமே கிடையாது, ஒன்றிலிருந்து ஒன்று அப்படிங்கிற அந்த இது வந்து இறுதியில் வந்து முழுமை அடையக்கூடிய அந்த தன்மைக்கு அது வந்து வெளிப்படும். அதனால இங்க எதுவுமே பூர்ணமற்ற தன்மை கிடையாது, எல்லாமே வந்து படைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது எதையுமே பிளான் பண்ணி இங்க படைக்கல இல்லையா. பகவான் வந்து இந்த சிருஷ்டி படைக்கப்பட வேண்டும், அனைத்து வளங்களும் வந்து கொடுத்திருக்கார் இல்லையா. ஒன்றிலிருந்து ஒன்று நம்ம வந்து கிடைக்கப்படுகின்றோம். பூமியிலிருந்து நம்ம வந்து விதைகள் போட்டால் நமக்கு விளைச்சல் வருகின்றது இல்லையா, தானியங்கள் வருகின்றது, மீண்டும் விதைகள் என்பது தோன்றுகின்றன, அந்த விதைகளிலிருந்து நமக்கு உணவு கிடைக்கின்றது. இது எல்லாமே வந்து மீண்டும் அந்த உணவு நாம எல்லாருமே வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைக்கும் பொழுது ஜீவராசிகள் மனிதர்களாக இருக்கும்போது நாம் அதை வந்து பிரசாதமாக ஸ்வீகரிக்கின்றோம். விலங்குகள் அவரவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அதாவது உணவு வகை வந்து அவர்கள் ஏற்கின்றனர் இல்லையா. அதனுடைய கழிவுகள் மீண்டும் வந்து இந்த நிலத்திற்கு மீண்டும் உரமாக மாறி மீண்டும் வந்து இந்த மண்ணின் வளத்தை வந்து மேம்படுத்துகின்றது. இது எல்லாமே ஒன்றின் ஒன்றாக நம்ம வந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடியது, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உண்டு. ஒன்னுடைய அதாவது கம்ப்ளீட் ஆகக்கூடிய ப்ராசஸ் தான் நம்ம பார்ப்போம். ஆனா அதுலயும் வந்து ஒரு இன்கம்ப்ளீட், அந்த இன்கம்ப்ளீட்னஸ் வந்து இன்னொன்னுக்கு வந்து தோற்றத்துக்காக வந்து அது உதவுகின்றது இல்லையா. அது மாதிரி பகவானுடைய படைப்பில் அனைத்துமே வந்து முழுமையான ஒன்று என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாக்கள் பகவானுடன் தங்களது நித்திய உறவை புதுப்பித்துக் கொண்டு பரமபதத்தை அடைவதற்கு இப்பிரபஞ்சம் இந்த பிரபஞ்ச சிருஷ்டி ஒரு வாய்ப்பாக அளிக்கப்பட்டிருக்கின்றது நமக்கு எல்லாருக்குமே
இல்லையா? நாம் நித்திய பத்தர்களாக இருக்கின்றோம். நம்மள இந்த நிலையிலே அங்க அழைச்சிட்டு போயிட்டா நாம் அங்கேயும் போயிட்டு பொறாமை இல்லையா? அந்த இடத்தையும் நாம அது அழிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு இடம். ஒரு முறை படைக்கப்பட்டது அவ்வளவுதான். அங்க இருப்பவர்கள் எல்லாமே நித்தியமானவர்கள், எப்பொழுதுமே வாழக்கூடியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல நம்ம நித்திய பத்தர்களாக அந்த இடத்துல போய் சேர்ந்தோம்னு வச்சுக்கோங்க. அந்த இடமும் நாம அதாவது பாத்தீங்கன்னாக்கா கரப்ஷன் இல்லையா? அந்த இடத்தையும் நாம கண்டாமினேஷன் பண்ணிடுவோம். அதனால்தான் அந்த இடத்திற்கு செல்வதற்கே ஒரு தகுதி என்பதை குவாலிஃபிகேஷன் வச்சிருக்காங்க. அதாவது முழுமையாக விடுதலை அடைந்த பிறகுதான் நாம் அந்த இடத்திற்கு அடியெடுத்தே வைக்க முடியும். அதற்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பற்று, மோகம், காமம், பொறாமை, பேராசை இது எல்லாவற்றையுமே நம்ம துறக்க வேண்டும். இது எல்லாமே பௌதீக கழிவுகள் தான். இதையெல்லாம் நம்ம மனசுல எது வரைக்கும் நம்ம வச்சிருக்கோமோ, குப்பைகளாக சேர்த்து வச்சிருக்கிறோமோ, அது வரைக்குமே நாம இந்த பிரபஞ்சத்தோட ஒட்டிண்டு வாழ வேண்டியதுதான். சோ மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல நாம பிறவி எடுத்துட்டே இருப்போம். எப்பொழுது நாம் இதையெல்லாம் உணர்ந்து இந்த கழிவுகளிலிருந்து நாம நீங்க வேண்டும் என்ற பிரயத்தனை செய்து அதற்கான பயிற்சிகள் சாதன பக்தியில் நாம முன்னேறி அதே மாதிரி பாவ பக்தி மற்றும் பிரேம பக்தியை நாம் அடைகின்றோமோ, அப்ப பகவானே நம்மள தன்னோடு அங்கே மேலுலகத்துல நித்தியமாக நம்மள அழைத்துக் கொள்கின்றார். மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு நாம திரும்பி வர வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த பிரபஞ்ச சிருஷ்டியினுடைய நோக்கமே எதற்கு? நாம் எல்லாருமே இங்க பக்குவம் அடைவதற்காகத்தான், சில காலம் தங்குவதற்காக நாம வருகின்றோம். ஆனால் நாம என்ன செய்கின்றோம்? இந்த இடத்துக்கு வந்த பிறகு இந்த வளங்கள்ல சுகித்து கொண்டு இதுவே நித்தியமான சுகம் என்று நினைத்து கொண்டு அந்த செயல்களில் நாம பந்தப்படக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு கட்டுண்ட ஆத்மாக்களாகி மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் நாம பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். சோ எப்பொழுது நாம பௌதிகத்தின் தரப்பில் நம்முடைய லைஃப்பை நாம துறந்து பக்தி தரப்புல நம்முடைய லைஃப்பை நாம அதிகரிக்கின்றோமோ, அப்பொழுது இறைவனுடைய பாதங்களை சேர்வதற்கான மார்க்கத்தை நாம கிடைக்க பெறுகின்றோம். சோ இந்நோக்கத்தை கருத்தில் கொண்டுதான் பௌதிக சிருஷ்டி முழுவதும் திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை மீறுபவர்கள் இல்லையா, நம்ம திரும்பி பகவானுடைய இடத்திற்கு செல்வதற்காக தான், தன்னுடைய நாட்டிற்கு தன் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான், இந்த சில காலம் பக்குவம் அடைவதற்காக தான் நம்மளை அனுப்பி வச்சிருக்கார் அப்படிங்கறத உணர்ந்து, அதாவது ஜீவன்கள் பக்குவத்தன்மையை ஏற்று இங்கே பக்குவமாக செயல்பட ஆரம்பித்தால் மீண்டும் இந்த சிருஷ்டிக்கு அவர்கள் திரும்பி வரவே மாட்டார்கள். ஆனால் அதையும் மீறி அதை பற்றி உணராமல் வெறுமனே பௌதீகத்தின் செயல்களை கடவுள் என்பது யார் ஒருவர் இருக்காரா என்ற அந்த உணர்வே இல்லாமல் தாங்கள் ஈடுபடும் பொழுது அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் மீண்டும் பிறந்து அவர்கள் செய்த கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு தண்டனையாக நமக்கு தோன்றும் இல்லையா? அதுதான் பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. ஆனால் உண்மையிலே அந்த தண்டனை காலகட்டத்தில் நம்ம மனதை பக்குவப்படுத்த வேண்டும் இல்லையா? தவறு இழைத்த பிறகு நாம கண்டிப்பாக அந்த தவறுக்காக நாம வருந்தி மீண்டும் அத்தகைய தவறை திரும்பி செய்யாம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை நாம தேடி செல்வதற்கு நாம முயல வேண்டும். ஆனால் ஒரு உயிர் வாழி அத்தனை பிரயத்தனங்கள் செய்யாத பொழுது அவன் எப்பொழுதுமே கட்டுண்ட நிலையில் இருந்து கொண்டு மேலும் மேலும் அவன் தவறுகள் இழைக்க ஆரம்பிக்கின்றான். அப்படிப்பட்டவன் மீண்டும் அடுத்த பிறவி என்பது அவனுக்கு மனித வாழ்வே கிடைக்க போகின்றதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? சோ தண்டனை என்பது இங்கே பகவான் அவர்களுக்கு நன்னிலை ஏற்படுத்துவதற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறு செயல்தான். அதை பக்குவம் அடைவதற்காக தான் நம்ம உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். சோ யுதிஷ்ட மகாராஜன் பகவானின் ஒரு பிரதிநிதியாக மட்டுமே மண்ணுலகில் அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டார். சோ அந்த எப்பவுமே நம்மை ஆள்பவர்கள் அதாவது கடவுளுக்கு நிகரானவர்களாக, அதாவது ரெப்ரசன்டேட்டிவாக தான் நம்ம கருத வேண்டும். சோ பகவான் அவர்களுடைய ரூபத்தில் இந்த பிரபஞ்சத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றார் என்பது பொருள். சோ அதனால அந்த பதவியில் அமர்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவலா, அதாவது ஒரு ஆன்மீகத்தோடு அவர்களுடைய செயல்பாடுகளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களில் பூர்ணத்துவத்தை அவர்கள் அடைய முடியும். நன்மை தீமை எது இந்த செயலால் என்பதை அவர்களால் வேறுபடுத்தி காணக்கூடிய அந்த பக்குவ நிலை அவர்கள் அடைவார்கள். இல்லை என்றால் அவர்களுடைய சுய புலனுக்காகவே அவர்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் அமைத்து கொண்டு செல்வத்தை சேர்ப்பதும், பவர், பொசிஷன், இதுலதான் அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் அமையும். ஆனால் உண்மையில் அது எல்லாமே பாவப்பட்டதாக மாறிவிடுகின்றது இல்லையா? அடுத்தவர்களை வஞ்சித்து நாம அபகரிக்கக்கூடிய எந்த செல்வமாக இருந்தாலும் அது யாராக இருந்தாலும்
நாட் ஓன்லி ஆள்பவர்கள் மாத்திரம் கிடையாது, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அது பாவப்பட்டதாக மாறிவிடுகின்றது. அந்த பாவத்தை நாம தீர்ப்பதற்கு மீண்டும் கண்டிப்பாக நாம பிறவி எடுக்கத்தான் வேண்டும். சோ சிறு தண்டனை, அந்த தண்டனை என்பது மறுபிறவில நம்ம இப்ப செய்த பாவத்தினுடைய பலன் பீஜமாக அது உருவாகின பிறகு அதுக்கப்புறம் பிராரப்தமாக நாம அடுத்த பிறவியில் அனுபவிப்போம். சோ அதனால நாம செய்த ஒவ்வொரு செயலினுடைய விளைவுகள் நம்மளை சுத்தி தான் இருக்கும். நாம தான் அதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டும். அந்த பலனை தான் நாம வரக்கூடிய ஜென்மங்கள்ல கர்மங்களாக நாம செயல்படுகின்றோம். ஒருவேளை நற்கர்மங்களே நாம் நிறைய செய்து யோகத்தில் நிறைவடையவில்லை என்றால் ஒரு நல்ல பிறவியை எடுத்து அந்த அதாவது நற்கர்மங்களினுடைய பலன்களை நாம அதாவது அதை அனுபவிக்கக்கூடிய மார்க்கத்தையும் நாம நமக்கு பகவான் கொடுக்கின்றார். பக்தியில திளைத்து தன்னுடைய இடத்திற்கு அவர்களை பகவான் அழைத்து கொள்கிறார். சோ எல்லாமே இந்த இடத்துல நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நடக்கின்றது. இந்த கர்ம பலனை நாம் எவ்வாறு செயல்படுத்துகின்றோம்? இந்த சிஷ்யனுடைய 3 குணங்களோட நாம் எதில் லயித்திருக்கின்றோமோ அந்த குணத்திற்கேற்றவாறு நாம செயல்பட்டு விடுகின்றோம். இவ்வுயர்ந்த கொள்கையின்படி யுதிஷ்ட மகாராஜன் சீரிய அரசராக விளங்கினார். செயின்ட்லி கிங்ஸ், அதாவது ஆள்பவர்கள் இந்த தன்மை, தெய்வாம்சம் பொருந்திய தன்மையை பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இடத்துல தர்மத்தையும் நிம்மதியையும் அவர்களால் ஏற்படுத்த முடியும். இதனால் அரசரும் அவரது பிரஜைகளும் உலக கடமைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றி வந்தனர். இவ்வாறாக யுதிஷ்ட மகாராஜனும் தன்னுடைய ஆட்சியிலும் பிரஜைகள் முழுமையான பாதுகாப்பையும் இயற்கையான வாழ்வின் சுகபோகங்களையும் நன்கு அனுபவித்தனர். ஏனென்றால் தர்மம் தழைத்தோங்கியது. சோ அதாவது அவர் ஆண்ட அந்த 32 ஆண்டு காலங்கள் அனைவருமே சுகமாக இருந்தனர் என்பது இந்த இடத்துல நாம புரிந்து கொள்கின்றோம். அடுத்த ஸ்லோகம் யாரு? லலிதா கண்ணன் மாதாஜி, நீங்க வாசிங்க. பகவான் அபி விஸ்வாத்மா லோக வேதா பதானுகாக காமான் சிவேஹ சிஷேவ தார்வாத்வத்யாம் அசக்தஹ சாங்கியம் ஆஸ்திதஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் அபி விஸ்வாத்மா லோக வேத பதானுகः காமான் சிஷேவ துவார்வத்யாமசக்த சாங்கியமாஸ்திதஹ. பகவான் பரமபுருஷர், அபி கூட, விஸ்வ ஆத்மா பிரபஞ்சத்தின் பரமாத்மா, லோக வழக்கப்படியான, வேத கொள்கைகள், பத அணுக வழியை பின்பற்றுபவர், காமான் வாழ்வின் தேவைகள், சிஷேவ அனுபவித்தார், துவார்வத்யாம் துவாரகாபுரியில், அசக்தக பற்று கொள்ளாமல், சாங்கியாம் சாங்கிய தத்துவ ஞானத்தில், ஆஸ்திதக நிலை பெற்று. மொழிபெயர்ப்பு: அதே சமயத்தில் பகவானும் வேத விதிகளுக்கு ஏற்ப துவாரகாபுரியில் வாழ்வை அனுபவித்து வந்தார். சாங்கிய தத்துவத்திற்கு ஏற்ப பகவான் துறவிலும் ஞானத்திலும் நிலை பெற்றிருந்தார். பொருளுரை: யுதிஷ்டிர மகாராஜன் மண்ணுலக சக்கரவர்த்தியாக இருந்த பொழுது துவாரகாபுரியின் அரசராக இருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகாதீசர் என்று அழைக்கப்பட்டார். மற்ற சிற்றரசர்களைப் போலவே பகவானும் யுதிஷ்டிர மகாராஜனின் ஆட்சிக்கு கீழ்ப்பட்டிருந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மொத்த படைப்பிற்கும் பரம பேரரசர் என்ற போதிலும் வேத கொள்கைகள் மனித வாழ்வுக்கு வழிகாட்டியாக விளங்கியதால் பூமியில் அவதரித்திருந்த பொழுது பகவான் அக்கொள்கைகளை மீறியதே இல்லை. சாங்கிய தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட வேத கொள்கைகளுக்கு ஏற்ப மனித வாழ்வை ஒழுங்குபடுத்திக் கொள்வதுதான் வாழ்வை அனுபவிப்பதற்கு உரிய சரியான வழியாகும். இத்தகைய அறிவும் துறவும் வழக்கமும் இல்லாவிட்டால் பெயரளவேயான மனித நாகரீகம் உண்டு அருந்தி மகிழ்ந்து அனுபவிக்கும் மிருக சமூகத்தை விட எவ்விதத்திலும் உயர்ந்தது அல்ல. பகவான் தன் விருப்பம் போல் சுதந்திரமாக செயல்பட்டார். எனினும் தமது அனுபவபூர்வமான உதாரணத்தின் மூலமாக துறவு மற்றும் அறிவு ஆகிய கொள்கைகளுக்கு எதிரான ஒரு வாழ்வை மேற்கொள்ளக்கூடாது என்று போதித்தார். சாங்கிய தத்துவத்தில் மிகவும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது போல் அறிவையும்
துறவையும் அடைவதுதான் வாழ்வின் உண்மையான பூரணத்துவம் ஆகும். பௌதீக வாழ்வின் எல்லா துன்பங்களையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் அதே சமயம் ஒழுங்கான முறையில் உடல் தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டு இத்தகைய மிருகத்தனமான வாழ்வை துறக்க வேண்டும் என்ற மனித வாழ்வின் நோக்கத்தை அறிவதே உண்மையான அறிவாகும். உடல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது மிருக வாழ்வாகும். ஆத்மாவின் நோக்கத்தை நிறைவேற்றுவதே மனித லட்சியமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான வரிகள், கடைசி 2 வரிகள் இல்லையா? உடல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வது மிருக வாழ்வாகும் இல்லையா? நமக்கும் விலங்குகளுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. விலங்கும் உணவு உட்கொள்கின்றது, நாமும் உணவு உட்கொள்கின்றோம் இல்லையா? இந்த உடலை நமக்கு எனர்ஜி சக்தி கொடுப்பதற்காக உணவு உட்கொண்டுதான் ஆக வேண்டும். அதே மாதிரிதான் விலங்கும் செய்கின்றது இல்லையா? சோ நாமளும் செயல்படுகின்றோம், விலங்குகளும் செயல்படுகின்றது. அதாவது தூங்குகின்றோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய செயல்பாடுகளை செய்கின்றோம், உணவு எடுத்துக்கொள்கின்றோம், அதுக்கப்புறம் உடல் சுகத்தையும் அதாவது அதுவும் செய்கின்றது, நாமளும் செய்கின்றோம். எந்த வித்தியாசமுமே கிடையாது மிருகத்திற்கும் நமக்கும். ஆனால் நம்ம ஆத்மாவுடைய சுகத்தை பற்றி நாம கண்டிப்பாக யோசிக்க வேண்டும். ஆத்ம சுகத்தை நாம கண்டிப்பாக ஆத்மாவிற்கு வழங்க வேண்டும். ஆத்மாவுக்கு எது சுகம்? பௌதீக சுகங்கள் எதுவுமே ஆத்மாவுக்கு சுகத்தை கொடுக்காது. ஏனென்றால் பௌதீக சுகங்கம் கலங்கங்களோடு இருக்கக்கூடிய ஒன்று. சோ அந்த கலங்கங்கள் மனதால் மற்றும் புலன்களால் மற்றும் அறிவால் சூக்ஷ்மமான முறையில் செயல்பட்டு விடுகின்றது இல்லையா? பொறாமை என்பதும் நம்ம பேசக்கூடிய சுபாவத்துல இருந்தே தெரிஞ்சிடும். அதே மாதிரி நமக்கு பேராசை இருக்கா என்பது நம்ம பேசக்கூடிய நிலையில இருந்தே ஒருத்தரால புரிந்து கொள்ள முடியும். அப்பா அவனுக்கு நிறைய ஆசைப்பா, நிறைய சம்பாதிச்சான், இன்னும் கூட அவன் சம்பாதிக்கணும்னு அலைஞ்சுட்டே இருக்கான். அதாவது தான் மட்டுமே அதுல முன்னேறணும், அடுத்தவர்கள் இருந்தா அவங்கள கீழே தள்ளிடணும்னு நினைக்கக்கூடிய அத்தகைய பொறாமை இல்லையா? சோ அந்த மாதிரி பேராசை, இந்த மாதிரியான குணாதிசயங்களை நாம கண்டிப்பாக துறக்க வேண்டும். இது ஆத்மாவை மீண்டும் அழிவான பாதைக்கு தான் இட்டு செல்லும். அது ஆத்மா கில்லர் ஆஃப் த சோல் அப்படிங்கிற அந்த நிலைக்கு கூட நம்ம கீழ் உலகங்களுக்கெல்லாம் போனா வெறுமனே கிராஸ் பாடி மட்டும்தான் இருக்கும். நம்ம ஆத்மாவை இழக்கக்கூடிய தன்மையை நம்ம அடைந்து விடுவோம். அதனால்தான் மனித வாழ்வு நமக்கு பகவானால் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நன்முறையில் நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அஞ்ஞானத்தில் இருந்து கொண்டு செயல்படுவதை நாம தவிர்க்க வேண்டும். ஞானத்தின் தரப்பில் நாம எடுத்து செல்வதற்கான மார்க்கத்தை நோக்கி நாம பிரயத்தனம் செய்ய வேண்டும் இல்லையா? ஆத்மாவுக்கு விடுதலை அளிப்பதற்கான மார்க்கம் எது? ஞானம் மற்றும் துறவு. துறவு என்பது இந்த இடத்துல அதாவது காவி கட்டி உட்கார்றது கிடையாது. தேவையற்ற இந்த பௌதீக செயல்களுடைய பலன்களை துறக்க வேண்டும். அதுதான் நாம செய்யக்கூடிய துறவு. சோ பௌதீக செயலில் நாம் ஈடுபட்டுதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த பலன்களை எல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும். நிஷ்காம கர்ம யோகத்தில் நம்முடைய செயல்களை கண்டிப்பாக செயலாற்ற வேண்டும். சோ பகவான் விஸ்வாத்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஸ்வத்திற்கே ஆத்மா அவர் தான், அதுதான் பரமாத்மா இல்லையா? சோ லோக வேத பதானுக, இந்த லோகத்துல வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை பகவான் என்றைக்குமே மீறவில்லை. அனைவரையுமே ஆள்பவர் அவர்தான். ஆனால் சுயமாக இந்த பிரபஞ்சத்திற்கு வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதீக வாழ்க்கையில இருக்கக்கூடிய சட்டதிட்டங்களை பகவான் எப்பொழுதுமே அதாவது மதித்திருக்கின்றார், செயலாற்றியும் இருக்கின்றார். சோ யுதிஷ்ட மகாராஜன் அவர்தான் இந்த லோகத்திற்கே சக்கரவர்த்தியாக இருந்தார். அவருடைய கொடை கீழையும் துவாரகை இருந்தது என்பதை இந்த பதத்தினுடைய விளக்க உரையிலிருந்து எல்லாவரையுமே ஆள்பவர் அவர். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கென்று வந்த பொழுது அந்த வேத சாஸ்திரங்கள்ல முறையாக என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதை தான் அவர் பரிபாலித்தார். அதிலிருந்து அவர் எந்த டீவியேஷனுமே செய்யல என்பதற்கான உதாரணம் இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு புரிய வருகின்றது. காமான் சேவ வார்வத்யாம் அசக்த சாங்கியாம் ஆஸ்திதக, அதாவது பகவான் பரம புருஷர் கூட அவர் கூட விஸ்வாத்மா, அதாவது பிரபஞ்சத்தினுடைய பரமாத்மா அவர். ஆக்சுவலி இந்த சிருஷ்டில அவரை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பது நாம படிச்சுட்டே தான் வரோம் இல்லையா? ஆனால் இருந்தும் அவர் ஒரு உடலை ஏற்று இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது இந்த லோகத்திற்கு கட்டுப்பட்ட சட்ட திட்டங்களை எல்லாவற்றிற்கும் அவரும் உடன்படுகிறார். சோ லோக வழக்கப்படியான வேத கொள்கைகள் பத அணுக வழியை பின்பற்றுபவர். காமான் வாழ்வின் தேவைகள்,
சோ நாம வேத சாஸ்திரங்களை வந்து முறையாக பயன்படுத்தும் பொழுது இந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே நாம் அதுல வந்து பூர்த்தி செய்து கொள்கின்றோம். வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கு, இப்படி வாழணும் அப்படி வாழணும்ன்றதெல்லாமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அதையே நாம வந்து பின்பற்றி வாழும்போது வாழ்க்கையில் நாம இந்த இடத்துல வந்து அதாவது நமக்குன்னு தேவை சேர்த்துக்க வேண்டியது எதுவுமே கிடையாது என்பதை நாம உணர ஆரம்பிப்போம் இல்லையா? சோ சிஷேவ அனுபவித்தார். துவார்வத்யாம் துவாரகாபுரியில் அசக்த பற்று சக்த அசக்த. அசக்த மீன்ஸ் அவர் செய்யக்கூடிய செயல்கள் எத்தனையோ செயல் எல்லா நேரமும் பகவான் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் அதனுடைய பலன்கள் மீது அவர்கள் வந்து அவர் எந்த பற்றையும் வைக்கவில்லை இல்லையா? சோ பற்று கொள்ளாமல் சாங்கியாம் சாங்கிய தத்துவம் என்பது ஆத்ம தத்துவத்தை பற்றி உணர்ந்தவர் இல்லையா? அந்த ஞானத்தில் நிலை பெற்றிருந்தார். சோ அதே சமயத்தில் பகவானும் வேத விதிகளுக்கேற்ப துவாரகாபுரியில் வாழ்வை அனுபவித்து வந்தார் இல்லையா? சாங்கிய தத்துவத்திற்கேற்க பகவான் வந்து தன்னுடைய அறிவு மற்றும் துறவு இதுல வந்து நிலை பெற்றிருந்தார். சோ விஜிஷ்ட மகாராஜன் மண்ணுலக சக்கரவர்த்தியாக இருந்த பொழுது துவாரகாபுரியின் அரசராக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து துவாரகாதீஷர் என்று அழைக்கப்பட்டார். மற்ற சிற்றரசர்களைப் போலவே பகவானும் யுதிஷ்ட மகாராஜன் ஆட்சிக்கு கீழ்ப்படிந்தார். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னா he also played the role model. சோ பின்னாடி வரக்கூடியவர்களும் வந்து ஓர் ஆளுமை கீழே தான் வாழணும். எஸ் இந்த பிரபஞ்சம் அநேக அதாவது அதாவது பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து பரத கண்டம் வந்து ஒரே இதுவாக தான் இருந்தது. இப்போ அமெரிக்கா ஆப்பிரிக்கா எல்லாமே வந்து ஸ்பிளிட் ஆயிடுது இல்லையா? சோ அவரவர்கள் வந்து ஆட்சி புரிகின்றார்கள். அதனால்தான் இந்த இடத்துல வந்து இப்போ ஒருத்தரை ஒருத்தர் வந்து தாக்கிக் கொண்டு தான் தான் உயர்ந்தவன் நான் தான் வல்லரசு அப்படின்னு அந்த நிலைக்கு நான் செல்லணும். இன்னொருத்தர் வந்து அடக்கி ஆளணும்ன்ற அந்த உணர்வோடு தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் எல்லாரும் ஒரே குடை கீழ் எல்லாம் வல்ல இறைவனுடைய கொடை கீழ் அவருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருவரின் கீழ் வந்து இந்த என்டையர் அதாவது இந்த வேர்ல்ட வந்து அரசாள முடிந்தால் அப்பொழுதுதான் இந்த பிரபஞ்சமே வந்து யுதிஷ்ட மகாராஜன் காலத்தில் இருந்த அதே அரசாட்சியை நம்மளால் இப்போ பார்க்க முடியும் இல்லையா? சோ இவன் தோ பகவான் he is the highest authority எல்லாரையுமே படைப்பவர் ரட்சிப்பவர் அவர்தான் என்றாலும் அவர் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை மதித்தார் என்பது இந்த இடத்துல அவர் ஒரு சிற்றரசராக இருந்தாலும் பேரரசின் கீழே தான் அவருடைய கொடை வந்து அமைந்திருந்தது என்பதை வந்து ரொம்ப அற்புதமாக இந்த இடத்துல வந்து விளக்கப்பட்டிருக்கின்றது. எப்பொழுது ஓர் ஆட்சி மட்டும் இந்த பிரபஞ்சத்தில் நடக்கின்றதோ அதுவும் அந்த ஆட்சி வந்து பகவானுடைய கருணையால் நிகழ்கின்றதோ அவருடைய பிரதிநிதியால் இந்த பிரபஞ்சம் ஆளப்படுகின்றதோ அப்பொழுதுதான் இந்த இடத்தில் வந்து நிம்மதி என்பது இருக்கும். அது வரைக்குமே இந்த மாதிரி போர் சண்டை சச்சரவுகள் இல்லாம ஒரு தேசத்திற்கு மத்தியில ஏற்படக்கூடிய பகைமை இதெல்லாம் வந்து கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கும் ஆக்சுவலி. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மொத்த படைப்பிற்கு பரம பேரரசர் என்ற போதிலும் அவ்வளவு பெரிய அதாவது அத்தாரிட்டி அவரே வந்து ஒரு சிற்றரசராக இருப்பதற்கு வந்து சம்மதித்த பொழுது நாம் எல்லாம் எந்த மாத்திரம் இல்லையா? சோ நாமளும் வந்து அந்த மாதிரி ஒரு நிலையை அடையணும்ன்றதுக்கான முயற்சிகள் செய்யணும். அப்பொழுதுதான் இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய உயிர்வாழிகள் அனைவருமே நிம்மதியோடு வாழ முடியும். சந்தோஷம் என்பது சில காலகட்டம் தான் இல்லையா? ஒரு 1 hour இல்ல ஒரு நாள் ஒரு மாசம் அவ்வளவுதான் நமக்கு சந்தோஷம். ஆனா நிம்மதி என்பதுதான் வந்து கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குணாதிசயம் இல்லையா? அதனால் மன நிறைவு அடையும் பொழுது அதற்கு மேற்பட்டு நமக்கு எதுவும் தேவையில்லை. செல்ஃப் கண்டெய்ன்ட் அண்ட் சாட்டிஸ்பாக்சன் இல்லையா? இந்த ஆத்மா வந்து தன் நிறைவு பெறும் தனக்கு போதும் இதுவே அப்படின்னு அந்த மனசுல வந்து அந்த திருப்தி கொள்ளக்கூடிய பக்குவத்தை வந்து பெறுகின்றது. சோ சாங்கிய தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட வேத கொள்கைகளுக்கேற்ப மனித வாழ்வை ஒழுங்குபடுத்திக் கொள்வதுதான் வாழ்வை அனுபவத்திற்கு சரியான வழியாகும். இந்த லைனை வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க புக் இருக்கிறவங்க. சாங்கிய தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட அது வேத கொள்கைகளுக்கு ஏற்ப மனித வாழ்வை நாம வந்து கண்டிப்பாக ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளுடைய குறிக்கோளே இல்லையா? பாடிலி சாட்டிஸ்பாக்சனுக்காக நம்முடைய செயல்களை துறந்து ஆத்மாவை சுகிப்பதற்கான மார்க்கம் எதுவோ அதை நாம தேட வேண்டும். அதை தேடாத வரைக்குமே நாம வந்து இந்த உடல் சுகத்திற்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் நம்ம வந்து செய்துட்டே இருப்போம். எஸ், பௌதீக செயல்கள் செய்யும் பொழுது அது இந்த ஆத்ம திருப்தி கொண்டு செய்யறதுக்கான மார்க்கம் என்ன அப்படிங்கிறத வந்து நாம தேட வேண்டும். சோ மனித வாழ்வை ஒழுங்குபடுத்திக் கொள்வதுதான் வாழ்வை அனுபவிப்பதற்காக சரியான வழியாகும். எஸ், யமுனாச்சாரியார் பத்தி நம்ம பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு நல்ல பரம்பரையில பிறந்தவர். சோ அதாவது ஸ்ரீரங்கம் பக்கத்துல தான் இது. நம்ம டீட்டெயிலா ஒரு வாட்டி அதை பத்தி படிக்கலாம். சோ
பிற்காலத்துல வந்து அதாவது அந்த காலகட்டத்துல வந்து அதாவது வசூலிப்பாங்க. அதாவது ஒரு குருமார்கள் கிடைத்த வந்து அவங்களுடைய குருகுலத்துல வந்து கல்வி போதிக்கும் பொழுது அந்த குருவினத்துல இருந்து அதுவும் அவங்க தட்சணை வழங்கணும் அப்படின்னு ஆக்கியாழ்வான் அப்படின்ற ஒருத்தர் வந்து அரசவையில் வந்து ஒரு பிரதான நிலையில இருந்தவர். அவருக்கு வந்து கப்பம் கட்ட வேண்டிய நிலையில் இருந்தார்கள் அந்த காலத்தில் இருந்த குருமார்கள். அப்ப வந்து இவர் வந்து யாரு, நம்ம யமுனாச்சாரியா வந்து அவருடைய குருவை வந்து ரட்சிப்பதற்காக அந்த ஆக்கிய ஆழ்வானோட போயிட்டு டிபேட் பண்ண பொழுது அங்க அந்த ஆக்கிய ஆழ்வான் வந்து தோல்வி உற்றார். அதனால வந்து அந்த அரசரும் பாதி அதாவது ராஜ்யத்தை வந்து அவருக்கே வந்து கொடுத்தார். அவரும் அரசாண்டார். ஆனால் இறுதி காலகட்டத்துல தன்னுடைய பாட்டனாருடைய இதை வந்து இவர் ஏற்று நடத்தணும்ன்றதுக்காக வந்து அந்த வம்சத்தில் வந்தவர் வந்து அழைத்து சென்று அவர் வந்து துறவரத்தை பூண்டு அதுக்கப்புறம் வந்து ஆளவந்தார் என்ற பெயரும் வந்து பெற்றார். எப்பொழுது அந்த டிபேட்ல வந்து அவர் வந்து வெற்றி கொள்ளும் பொழுது அந்த அரசனுடைய மனைவி வந்து ஆளவந்தார் என்ற நாமத்தையே வந்து அவர் தான் வந்து கொடுத்தார் என்று சொல்லப்படுகின்றது. சோ ரொம்ப அழகான பாஸ்ட் டைம் இது நம்ம படிக்கணும்னாக்கா யமுனாச்சாரியை பத்தி. சோ அந்த அளவுக்கு வந்து அவரும் வந்து அரசாண்டார் இல்லையா. சோ ஆளவந்தார் என்ற இதுல இருந்து கொண்டு அரசாண்டார். பிற்காலத்தில் வந்து பகவானுடைய சேவை நித்திய சேவையில் இருந்து அவரும் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றார் என்று நம்ம படிக்கிறோம். சோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே அதாவது பௌதீக செயல்கள்ல நாம் ஈடுபட வேண்டியது அது நம்முடைய கடமையாக இருக்கும் பொழுது அதுல பக்தியை கொண்டு நாம செயல்படுறது எவ்வாறு என்பதை மட்டும்தான் நாம தேடணும் இல்லையா. பற்றற்ற தன்மையிலிருந்து அந்த எவ்வாறு நம்ம அந்த பௌதீக செயல்கள்ல வந்து பக்குவமா செய்யணும், இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே பரீட்சை இந்த இடத்துல. சோ எதுலையுமே நம்ம வந்து பற்று கொண்டால் நம்ம பந்தப்படுகின்றோம் இல்லையா. யாருடைய கர்மத்தை பற்றி நம்ம பேசினாலும் அந்த கர்மத்திற்கும் நம்ம பந்தப்படுகின்றோம். அத்தகைய செயலில் எல்லாம் ஈடுபடாமல் இருக்கணும்னாக்கா இந்த ஆத்மா வந்து பக்குவம் அடைந்திருக்க வேண்டும், இந்த மனதும் வந்து பக்குவம் அடைந்திருக்க வேண்டும். இந்த இடத்துல ஆத்மாவை மனம் என்னும் ரூபத்தில் தான் நாம வந்து காண்கின்றோம். சோ மனதை பக்குவப்படுத்தினாலே புத்தியும் செவ்வனே செயல்படும். அதற்கேற்றவாறு புலன்களும் வந்து நல்முறையில் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். இதற்கெல்லாம் காரணம் வந்து நம்ம இந்த சிருஷ்டினுடைய 3 குணங்கள்ல நாம் எது ஐக்கியமாயிருக்கவோ அதை நாம ஃபர்ஸ்ட் மேன்மையான இதற்கு எடுத்து செல்ல வேண்டும் இல்லையா. நம்ம வந்து கீழான இடத்துல இருந்தா அஜ்ஞானத்திலேயே உழண்டு கொண்டிருந்தால் கண்டிப்பாக அது நம்மளுடைய அஜ்ஞானத்துல இருப்பது என்பது நம்ம பிறவினுடைய அதாவது நோக்கம் அதுதான், அங்கதான் இருக்குது. நம்ம பிறக்கும் பொழுது அஜ்ஞானத்துலதான் இருந்திருக்கும். ஆனா கடைசி வரைக்குமே அஜ்ஞானத்துல இருக்கணும்னு நாம இருக்கக்கூடாது, அது நம்மளுடைய தவறு. நம்மளுடைய முயற்சியே இல்லைன்னாக்கா அஜ்ஞானத்துல இருந்து நம்ம வெளிப்படவே முடியாது. எல்லாருக்குமே வந்து குரு என்பது டக்குன்னு வாஞ்சிடாது இல்லையா. சோ குரு இருந்தால் கண்டிப்பா நம்ம அஜ்ஞானத்திலிருந்து நம்ம வந்து சத்துவத்துல போகிறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். ஆனால் குரு பிராப்தம் என்பது நம்முடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு கூட அமைகின்றது இல்லையா. நம்ம நற்கர்மங்கள் செய்திருந்தால் மட்டுமே நமக்கு குரு பிராப்தம் என்பது கிடைக்க பெறுகின்றோம். அதனால எல்லாருக்குமே வாய்க்கப்படாத அந்த குரு பிராப்தம் என்பது அட்லீஸ்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய சிறு சிறு அதாவது ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நாம வந்து நல்ல முறையில் உபயோகப்படுத்தி அந்த பெரிய இலக்கை அடைவதற்கான மார்க்கத்துல நாம வந்து வழி நடத்தி செல்ல வேண்டும். இதற்கு திடமான உறுதி என்பது நம்ம ஹிருதயத்துல நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் இல்லையா. சோ எனினும் தனது அனுபவபூர்வமான உதாரத்தின் மூலமாக துறவு மற்றும் அறிவு ஆகிய பகவானே வந்து அதாவது அதனால்தான் நம்ம எத் கரோஷி இந்த ஸ்லோகம் நீங்க 4th சாப்டர்ல படிச்சிருப்பீங்க இல்லையா. சோ அதாவது பெரிய மனிதர்கள் எந்தெந்த உமையை வந்து அமைத்து கொடுத்து விட்டு செல்கின்றார்களோ அந்தந்த உமைகளை அவரை பின்பற்றுபவர்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க இல்லையா. அதே மாதிரிதான் பகவானும் இந்த உமையை அமைத்து கொடுத்து செல்கிறார். இந்த அகிலலோக நாயகனாக இருக்கக்கூடிய அவர், இந்த பிரம்மாண்டத்தையே படைத்த அவர், ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கும் பொழுது அந்த பாத்திரமாகவே மாறி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை எல்லாம் வந்து அவரும் அதற்கு உட்பட்டு அதையும் வந்து வழிநடத்தி சென்றார் என்பதை வந்து அவருடைய வாழ்க்கை செயல்பாடுகளை நாம வந்து படிக்கும் பொழுது இதை நாம புரிந்து கொள்கின்றோம். சோ அதனால அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் எந்த இடத்துலயும் நான் கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை என்று எந்த இடத்துலயுமே அவர் வந்து காட்டிக்கொள்ளவே இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் எவ்வாறு வாழணுமோ அவரும் அதே மாதிரிதான் வாழ்ந்து கட்டினார் என்பதை நாம, ஏனென்றால் அவரை பின்பற்றுபவர்கள் அதே செயல்தான் அவர்களும் செய்வார்கள் இல்லையா. அத்தகைய செயல்களில் தான் கடவுளுடைய ஆளுமை என்றது வந்து அவர் வந்து காட்டிக்கொண்டே இருந்தால் நாமளும் அதே மாதிரி செயலில் ஈடுபடலான்ற நமக்கும் அதே பக்குவம் தான் எடுத்து செல்வோம். அதனால்தான் பகவான்
சாதாரண மனிதருடைய செயல்பாடுகள் எவ்வாறு அமைத்து கொண்டதோ அவர் செய்த பாத்திரம், அவர் அரசனாக இருக்கும் பொழுது ஒரு சிற்றரசனாக இருந்தால் பேரரசுக்கு நாம் எப்படி வந்து அதன் காலுமைக்கில நம்ம வந்து பணிந்து நடக்கணுமோ அதே மாதிரிதான் தன்னுடைய அரசையும் வந்து யுதிஷ்ட மகாராஜருக்கிலேயே வந்து கொண்டு வந்தார். சோ துறவு மற்றும் அறிவு ஆகிய கொள்கைக்கு எதிரான ஒரு வாழ்வை எப்பொழுதுமே வந்து நாம மேற்கொள்ளக்கூடாது என்று போதித்தார். சாங்கிய தத்துவத்தில் மிகவும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது போல இன்னும் நாம் இந்த 3வது காண்டத்துல அதை பத்தி படிப்போம். அறிவையும் துறவையும் அடைவதுதான் வாழ்வின் உண்மையான பூர்ணத்துவம். ரொம்ப அழகான வார்த்தை, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அறிவையும் துறவையும் அடைவதுதான் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுடைய இலக்கு இல்லையா? அறிவை கேள்வி, அதாவது கேள்வி ஞானத்தோட நம்ம வந்து கேட்டாவது அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய ஞானத்தை வந்து நம்ம விருதி செஞ்சுக்கணும். துறவரம் என்பது பலனற்ற தன்மையில், அதாவது பலன்களை எதிர்பார்க்காத தன்மையில் நாம செயலாற்றணும்ன்ற அந்த அறிவை நாம வந்து வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதுதான் உண்மையான நோக்கம். அப்படிப்பட்ட நோக்கத்தை அடையணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுமே வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பூர்ணத்துவத்தை அடைகின்றான். பௌதிக வாழ்வின் எல்லா துன்பங்களையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் அதே சமயம் இந்த மேல இருக்கக்கூடிய அந்த வரியில இருக்கிறபடி நாம நடந்து கொண்டால் இந்த பௌதிக வாழ்க்கையில நடக்கக்கூடிய சுக துக்கங்கள் அனைத்துமே நமக்கு வந்து சுக துக்கங்களாக தெரியாது. அதை வந்து சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம அடைகின்றோம். ஏனே இது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒன்று. நாம மட்டும்தான் கஷ்டப்படுறது கிடையாது, எல்லாருமே கஷ்டப்படுறாங்க இந்த பிரபஞ்சத்துல. அப்படி இருக்கும் பொழுது வந்து நாம தான் தனித்து கஷ்டப்படுறோம் நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. அப்ப நம்முடைய பாடிலி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சஃபரிங், அது ஒண்ணுதான் நமக்கு மேன்மையா தெரியும். அதையே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை நினைச்சுட்டேதான் இருப்போம் நம்ம. ஆனா எல்லாருமே இந்த இடத்துல கஷ்டப்படுறாங்கன்ற அந்த உணர்வு நம்ம மனசுக்குள்ள ஆழமாக பதியும் பொழுது எஸ் 10ஓட 11ன்ற மாதிரி நாமளும் அவர்களோடு ஒருத்தர் இல்லையா? நம்முடைய கஷ்டத்தையும் நாமளும் வந்து இவ்வாறுதான் எடுத்து செல்ல வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து வெளியே வருவதற்கான மார்க்கம் என்ன என்ற வழியை வந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாலிருந்து தேட வேண்டும் என்ற அந்த பக்குவ நிலைக்கு நாம வருவோம் இல்லையா? இத்தகைய மிருகத்தனமான வாழ்க்கையை துறக்க வேண்டும் இல்லையா? ஒழுங்கான முறையில் உடல் தேவைகளை நிறைவேற்றி கொண்டு இத்தகைய மிருகத்தனமான வாழ்க்கை துறக்க வேண்டும் என்று மனித வாழ்வின் நோக்கத்தை அறிவதே உண்மையான அறிவாகும். இந்த பேராகிராஃபே ரொம்ப அற்புதமான பேராகிராஃப் இல்லையா? நம்ம எதற்காக பிறந்திருக்கின்றோம், நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன இல்லையா, நாம் எவ்வாறு செயலாற்ற வேண்டும் அப்படி எல்லாவற்றையுமே எடுத்துரைக்கக்கூடிய ஒரு எஸ் உடல் தேவைகள், அதாவது நம்ம வாழ்வினுடைய எல்லா துன்பங்களையும் முடிவுக்கு கொண்டு வரும் அதே சமயம் ஒழுங்கான முறையில் உடல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளு இல்லையா? வர்ணாசிரம பிரகாரமே நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொள்ளலாம் இல்லையா? ஒவ்வொரு ஆசிரமத்திலும் நாம் வாழும் பொழுது அந்த ஆசிரம தர்மங்களை நாம வந்து பரிபாலிக்க வேண்டும். அதாவது பிரம்மச்சரியம் எனக்கூடிய அந்த வாழ்க்கையில நாம் நடத்தும் பொழுது நம்ம செய்யக்கூடிய அதாவது ஆஸ்டாரிட்டிஸ் இல்லையா, உடல் தவங்கள், வாக்குத்தவம், மனத்தவம், இது எல்லாவற்றையுமே நம்ம பரிபாலிக்கணும். இது எல்லாமே ஒருத்தருக்கு வந்து பக்குவமான நிலையை வந்து எடுத்து வரும். இல்லை என்றால் நமக்கும் விலங்குக்கும் எந்தவித வித்தியாசமும் கிடையாது இல்லையா? உடல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதே மிருக வாழ்வாகும் இல்லையா? ஆனால் ஆத்மாவின் நோக்கத்தை நிறைவேற்றுவதே மனித லட்சியமாகும். அழகான இந்த பர்பட் வந்து நம்ம வந்து கண்டிப்பா வாசிக்கணும். இந்த பொருளுரை வந்து இவ்வளவு அழகாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்கார் பிரபுபாதர். அவருக்கு நம்ம சிரம் தாழ்ந்தி வணக்கங்களை தெரிவித்துட்டு நான் இன்றைக்கு இந்த விளக்கத்தை இதோடு நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபசிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.